ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ லண்டன்லாம் அந்த பான்ஃபயர் நைட்டுன்னு சொல்லி நிறைய இடத்துல ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் ஆக்சுவலாக இன்றைக்கி நியூபெரி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது ரெட்டிங் பக்கத்தில். ஸோ அங்கே இந்த ஃபயர் ஒர்க்ஸ் இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சண்டே நாங்கள் பார்க்கலான்னு இங்கே வந்திருக்கோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நெட் ஆன்லைன்லேயே நம்ம டிக்கெட் என்ட்ரி புக் பண்ணிக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெர் பர்சன் £12 இது டிக்கெட் இங்கே என்ட்ரி ஆகிறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நியூபெரியில் ஒரு ஷோ கிரவுண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் இது நடக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கே அவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது இந்த பெரிய ஓப்பன் கிரவுண்டில். ஸோ அவ்வளோ ஃபுல் கூட்டமாக இருந்துச்சு. ரோட்டில் நாங்கள் ஆக்சுவலாக 10 minutes தான் எங்கள் வீட்டில் இருந்து, ஆனால் நாங்கள் இங்கே ரீச் ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் 1 hour ஆகிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 25 minute கண்டினியூவஸ் ஃபயர் கிராக்கர் ஷோ இருக்குது. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். எஸ், பட் இது ப்ரைஸ் ஒரு மாதிரி இருக்குது பாப்போம், திக்காக இருக்குன்னு நினைக்கிறேன் பாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் ஒர்க்ஸ் ஷோ மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா இங்கே ஃபுட் ஸ்டால்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இங்கே நிறைய ரைட்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மினி வின்டர் ஒண்டர்லேண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் நாங்கள் அந்த லண்டனில் இருக்கிற வின்டர் ஒண்டர்லேண்டும் போகிறோம். ஸோ அதோட ஒரு சின்ன வெர்ஷன் மாதிரி இருந்துச்சு. ஸோ நிறைய ரைட்ஸ் இருந்தது. ஸோ நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் இருந்தது. அந்த ஒரு கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் அப்படியே ஒரு ஃபுல் சர்க்கிளே இந்த மாதிரி ரைட் சென்டரில் ஃபுல்லாக ரைட்ஸு. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டால்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த ஷோ கிரவுண்ட் ஃபுல்லாகவே பயங்கர கூட்டமாக இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சில கடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுர்ரோஸ் இதெல்லாம் இருந்தது. ஸோ அதுக்கெல்லாம் பயங்கர கூட்டம் இருந்தது. ஸோ இங்கே இந்த டேஷிங் காரு அந்த மாதிரி சில ரைட்ஸும் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே கொஞ்சம் லைன் நிற்கிற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டைம் இந்த 8:30 to 9 அந்த டைம் தான் இந்த 30 minutes ஃபுல் ஃபயர் ஒர்க்ஸ் டிஸ்பிளே. ஸோ அதுக்கு தான் எல்லாருமே அங்கே கேதர் ஆகிட்டுருக்காங்க. ஸோ எல்லோரும் அவங்கவுங்க வேணுங்க சாப்பிட்றதெல்லாம் இங்கே வாங்கிட்டு ஸோ அந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதுக்காக எல்லோரும் போயிட்டுருக்காங்க. ஸ்டார்ட் ஆக போகுது. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் 25 minutesக்கு ஃபயர் ஒர்க்ஸ் ஆமாம்.
ஸோ செம்மையாக ஒரு 30 minutes ஃபயர் ஒர்க்ஸ் என்ஜாய் பண்ணிவிட்டு சரி இங்கே பார்த்தீங்கன்னா சில ரைட்ஸ்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி சில ரைட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஆக்சுவலாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு. ஸோ ரொம்ப பெரிய அடல்ட்ஸ் போகிற மாதிரி நல்ல ஃபாஸ்ட் மூவிங் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ குழந்தைங்க போகிற மாதிரி அந்த குட்டி குட்டி ரைட்ஸ் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த சைக்கோ இன் அப்படின்னு சொல்லி அந்த ஹாண்டட் ஹவுஸ் மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிறைய எல்லா ஏஜ் குரூப்பும் விளாண்டு இது என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பராக எல்லா ரைட்ஸும் சூப்பராக அந்த கிரவுண்டில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா லைக் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் கூட. ஸோ நான் வேறு இன்னொரு நெதர்லாண்ட்ஸ் போயிருந்தப்போ இந்த மாதிரி ஆக்சுவலி இந்த கேண்டீஸ் எல்லாம் நிறையா வாங்கியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி இங்கேயும் ஆக்சுவலாக இந்த கேண்டி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் எல்லாம் குழந்தைங்கலாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேண்டி ஒன்று வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி லைட் எல்லாம் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி சில பொம்மையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு ஜாலியாக எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சிக்கன் பர்கர் அப்புறம் ஃப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தோம் சாப்பிட்றதுக்கு. டின்னர் அப்படியே இங்கே முடிச்சுக்கலாம் அப்படின்னு. அப்படியே பிடிச்சி இழுக்குது அங்கே மூளைக்கு. ஆக்சுவலாக நாங்கள் நூடுல்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லி ரொம்ப அப்படியே டெம்டிங்காக இருந்துச்சு. சரின்னு போய் பார்த்தோம். ஆனால் ரொம்ப இம்ப்ரெசிவாக இல்லை. ஸோ மசாலாலாம் ரொம்ப கம்மியாக ரொம்ப ப்ளெயினாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் நூடுல்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு சாப்பிட்லான்னு வந்துட்டோம். அங்கே இருப்பார் சிக்கன் பர்கர், சிக்கன் ஸ்ட்ரிப், லோடட் சிக்கன் சில்லி ஃப்ரைஸ், கார்ட்ஃபுட் சிக்கன் லோடட் ஃப்ரைஸ், சிக்கன் நகெட்ஸ், சிக்கன் விங். என்ன பண்ணலாம்? பாவம் இங்கெல்லாம் தெரியாமல் போயிட்டான்னு நினைக்கிறாங்க பாருங்க. பாப்பா எவ்வளோ வேகமாக சுற்றி போடுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஹாண்டட் ஹவுஸ் மாதிரி ஒரு ஃபீலிங், ஹோட்டல் டெரர் அப்படின்ட்டு. ஸோ இது ஆக்சுவலாக குழந்தைங்கள விட ஆக்சுவலி பெரியவங்க நிறைய பேர் ஆக்சுவலாக உள்ளே போயிட்டு நல்லா பயந்த மாதிரி வெளியே வந்தாங்க. ஸோ ஆக்சுவலி நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே சின்ன சின்ன 2 pounds 3 pounds அந்த மாதிரி டிக்கெட் தான். ஸோ ஒவ்வொரு இதுவுமே நீங்கள் ரொம்ப காஸ்ட்லி கிடையாது. ஒவ்வொரு ரைடுமே ரொம்ப சீப்பாக தான் இருந்தது உள்ளே போகிறதுக்கு. ஸோ இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நிறையா ரைட்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். பட் இது ஒன் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஒன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் உள்ளே அங்கே நின்றுட்டு இருக்காங்க பாருங்களேன். ஸோ அது நின்றுட்டே எல்லா சைடும் அப்படியே ஆங்கிளும் மாறிட்டே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலாக வெளியே இருந்து பார்க்குறதுக்கு. அவ்வளோ வேகமாக வீசக்கூடாது. ஸோ சூப்பராக ஒரு ஈவினிங் இங்கே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. நல்ல ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் அண்ட் நல்ல சாப்பாடு, அப்புறம் இந்த ரைட்ஸ்லாம் சூப்பராக லைட்ஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு ஸோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார்ஸ் கிளம்புது பாருங்கள். ஸோ அதுலேருந்தே தெரியும் உங்களுக்கு இங்கே எவ்வளோ கூட்டம் வந்துச்சு அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் இந்த நவம்பர் மாதம் நடக்கும். ஸோ இதான் நாங்கள் இந்த ஃபர்ஸ்ட் இயர் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஸோ இந்த க்ரௌடெல்லாம் விட்டு நாங்கள் வெளியே வர்றப்பே ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 45 minutes ஆகிடுச்சு இந்த டிராஃபிக் விட்டு வெளியே வர்றதுக்கு. ஸோ சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.